வாங்க பாரம்பரிய தமிழ் சமையலில் இன்றைக்கி வந்து தூதுவளை அடை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம தூதுவளை வந்து இதில் வந்து முள்ளாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இலையிலே வந்து நல்ல முள் இருக்குங்க, அதுக்காக தான் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நெஞ்சு சளியை கரைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். முள்ளெல்லாம் இங்கே பாருங்கள், முள் இருக்கும். இது எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. முள்ளெல்லாம் கையால் இது பண்ணோன்னா முள் குத்திடுங்க. அதுக்காக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம செடியிலேருந்து எடுக்கும்போதும் இதே மாதிரி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறேன். இதோட இலை, அதுக்கப்புறம் வந்து 1 டம்ளர் அரிசிங்க. அதோட வந்து கருப்பு உளுந்து வந்து 4 ஸ்பூன் வந்து எடுத்து போட்டிருக்கேங்க. இது நல்லா நெஞ்சு சளியெல்லாம் கரைச்சி எடுத்துரும், அதுக்காக தான் உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து மிளகு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கும், ஜீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கும் நம்ம வந்து இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் வந்து நம்ம அடை செஞ்சிடலாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் மேலே வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு வந்து சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம். இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அடையாக தட்டி எடுத்துக்கலாம். சின்னதாக ஊற்றி எடுக்கும்போது நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா செய்யும்போது கொஞ்சம் இந்த சைடு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நான் புழுங்கல் அரிசி தாங்க வந்து ஊற வச்சேன். இது வந்து ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கலாங்க. அப்புறம் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இருமல் சளி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துருங்க. சளி எல்லாத்தையும், நெஞ்சு சளி எல்லாத்தையும். நெய் கூட ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கங்க, இல்லைனா நெய் கூட ஊற்றிக்கலாம். நல்லா 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். முக்கி நல்லா வேக வைங்க. அப்போ தான் உள்ள நல்லா வெந்து வரும்.
பாருங்கள் 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கோங்க சின்ன சின்னதாக. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. பாருங்கள் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா வேகட்டும் 10 நிமிஷம். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். தூதுவளை வந்து நல்லதுங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம் அந்த அடை. சாயந்தர டயத்துலையும் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வந்துடுச்சு பாருங்கள். தூதுவளை அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. தூதுவளை அடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நஞ்சு சளி எல்லாத்தையும் நல்லா சரி பண்ணிடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்க எல்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க.